ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லிவ் வித் தமிழ். புது வெள்ளை மழை இங்கே பொழிஞ்சிட்ருக்குங்க. ஆனால் இதே இவ்வளோ அழகான இந்த பனிக்காலத்தில் தான் நமக்கு சளி தொடர்பான தொல்லைகள், சைனஸ், தலைவலி இதெல்லாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ அழகான இந்த பனிக்காலத்தை நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கும், சளி தலைவலி இதனால் நம்ம அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு மேஜிக்கல் பவுடர் இருக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஸ்னோ பார்த்துட்டு இப்போ நம்ம கிச்சன் உள்ளே வந்துட்டோம். இந்த மார்கழி பனி சீசனில் சளி தொல்லையிலேருந்து தப்பிக்க நமக்கு ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். அது கருஞ்சீரகம் தாங்க. இது ஹிந்தியில் காலா ஜீரான்னு சொல்லுவாங்க. அது டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. இது தமிழில் கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. காலோஞ்சி அப்படின்னு கூட கிடைக்கிது. காலோஞ்சி, கருஞ்சீரகம், காலா ஜீரான்னு அப்படியே நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தேடினீங்கன்னா கிடைக்காது. காலோஞ்சி இல்லை கருஞ்சீரகம் நம்ம ஊர்லேயும் சரி வெளிநாட்டிலையும் சரி எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. இது உங்களுக்கு இந்த பொடி சளியிலேருந்து, சளி தொல்லை, அலர்ஜி, தும்மல், இருமல் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த சீட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக கண்ணங்கரேல்னு இருக்குது. இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஒரு 2 minutes வறுத்துக்கணுங்க. உங்களுக்கு ஒரு கொஞ்சோண்டு எடுத்து வறுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு பாட்டில் இல்லை அரை பாட்டில் வறுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பல யூசஸ் இருக்குது. எஸ்பெஷலி டயபெட்டிஸ்க்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். உங்களோட பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், பிளட் சுகர் லெவலில் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு இதை நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லை, இதுக்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் இந்த கருஞ்சீரகத்துக்கு உண்டு. பிளட் ப்ரெஷர் குறைக்கிறதுக்கு, அஃப்கோர்ஸ் நம்ம வெயிட் லாஸ் பற்றி போன வீடியோவில் பார்த்தோம். கொள்ளு கொடம்புளி தண்ணி தினம் குடிச்சிட்டு வந்தால் வெயிட் லாஸ் அதிகமாக வரும்னு. இந்த கருஞ்சீரகமும் மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணி வெயிட் லாஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. அது மட்டும் இல்லை, ஹார்ட் ஹெல்த்துக்கும், மெமரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் இது பெயின் கில்லராக கூட சொல்கிறாங்க. பல்லுக்கு ரொம்ப நல்லது. கேன்சர் கூட இதை க்யூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பல்வேறு மருத்துவ குணங்கள், நன்மைகள் நிறைந்த பொடி தான் இந்த கருஞ்சீரகம். இதை நம்ம பொடி பண்ணி தினம் காலையிலையும் ராத்திரியும் ஒரு சின்ன ஸ்பூன் உள்ள ஒரு சின்ன உருண்டை, ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஒரு பாதி காத்தாலையும் பாதி தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நம்ம சாப்பிட்டோம்னா இது உடம்புக்கு ரொம்ப நிறையா நன்மை தரக்கூடியது. இதை ஒரு 2-3 minutes மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு, அந்த நல்லா வருகிற அந்த இது தெரிஞ்ச உடனே நீங்கள் எடுத்து ஒரு சின்ன மிக்ஸி நல்லா நைஸாக பொடி பண்ணக்கூடிய மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இது அரைச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற பழைய பாட்டிலில் எதுலையாவது போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது அரைச்சதுக்கப்புறம் நல்லா பொடியாக இருக்குது. இதை நீங்கள் அப்படியே இந்த பொடியாகவே, நான் தினம் ராத்திரி மாத்திரம் சாப்பிட்றேன். நீங்கள் காலையில் ராத்திரி 2 வேளையும் கூட சாப்பிடலாம். இது ஒரு லைட்டாக ஒரு காரலான ஒரு டேஸ்ட்டு அடி தொண்டையில் உங்களுக்கு இருக்கும். பட் இது உங்களுக்கு நாளடைவில் நிறையா நாள் தினம் சாப்பிட்டுட்டு வர உங்களுக்கு சளி தொல்லை, அலர்ஜி இதெல்லாம் ரொம்பவே குறையும். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். இது ஒரு அரை ஸ்பூன் ரொம்ப. ஆனால் இது நிறையா சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிட்ணும்.
இது வந்து ப்ரெக்னென்ட் உமன் கூட சேஃப் தான். ஆனால் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஆனால் வந்து அளவாக ஒரு 1/2 ஸ்பூன், காலையில் ஒரு 1/2 ஸ்பூன், எழுந்த உடனே இல்லை ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 ஸ்பூன் இது சாப்பிட்டு வந்தீங்கன்னா சளி தொடர்பான தொல்லைகள், சைனஸ், அலர்ஜி, தலைவலி இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஓடியே போயிடுங்க. ஒரு அட்லீஸ்ட் ஆனால் ஒரு 2 to 3 months சாப்பிட்டா தான் இதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு தெரிய வரும். இது வெறும் சளிக்கு மட்டும் இல்லை, இதுக்கு வந்து பல்வேறு நன்மைகள், டயபெட்டிஸ்லேருந்து, பிளட் ப்ரெஷர்லேருந்து, வெயிட் லாஸ்லேருந்து, யாரெல்லாம் இழைக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கூட இது எல்லாத்துக்கும் நன்மை நிறைந்த இந்த பொடியை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது எப்படி இருக்குது, டேஸ்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதான் டேஸ்ட் பிடிக்காதவங்க ஒரு சின்ன உருண்டையாக பண்ணி தண்ணியோடு அப்படியே மாத்திரை மாதிரி குடிச்சிடலாம். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட பெனிஃபிட்ஸ் நீங்கள் எப்படி இருக்குது உங்களுக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வெயிட் லாஸ் அண்ட் ஹெல்த் ஃபிட்னஸ் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.